வெல்கம் டு மை சேனல் கைஸ். ஸோ இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் கெனி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒத்தேகமையில் 3 வாட்டர்ஃபாலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வாட்டர்ஃபால் வந்து ஹுலுகங்க, செகண்ட் தேர்ட் வாட்டர்ஃபாலை அடுத்தடுத்த பாட்டில் பார்ப்போம். என்னோடய சேனல்ஸ்க்கு யார் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே கைஸ், நான் வீடியோவில் போகலாம். இந்த vlog இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஹலோ கைஸ். இப்போ நாங்கள் இருக்கிறவங்க வந்து ஒத்தேகமை பஸ் ஏறுறது கட்டுக்கோஸ்டர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். இங்கேருந்து ஒத்தேகமை பஸ் ஏறிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ் ஏறணும், அதையும் பார்ப்போம். ஸோ இப்போ நான் ஒத்தேகமை பஸ் வந்துட்டுது. ஸோ இந்த பஸ்ஸில் ஏறுவோம். ஓகே கைஸ், வெயிட்டு கொண்டு இருக்கிறோம். அடை விளையிட்டால அப்படியே வெயிட்டு பஸ்ஸில் போய்ட்டு தின்னணும். பசிக்குது வேறு லெவலில். கைக்கு தான் ஏறணும் பஸ்ஸில் டைமை கேட்டுட்டு அப்படியே போயிட்டு பஸ்ஸுக்கு எத்தனை மணி ஆகுமோ தெரியும். அதை பார்த்துட்டு டைம் லிமிட்டுக்கு மாதிரி தான் பஸ் ஏறிட்டு போகலாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது அப்படி தான். அங்கே போய்ட்டு அதை கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு இந்த வேலைங்க ரோடு, அந்த ரோடு என்னன்னு சொன்னால் முன்னஸ் போகணும். பஸ் போகிறதுனால இந்த ரோடெல்லாம் சுற்றி தான் போகுது. ஸோ அதனால தான் போகணும். போயிட்டு பார்ப்போம் அவ்வளோ தூரம் தான், கொஞ்சம் அவ்வளோ தூரம் இல்லை. சவுத் அடிக்கிற கொஞ்சம் கேஸ் தான், தனியாக தான் நான் போகிறேன். அதனால் கொஞ்சம் அப்படி கேஸ் ஆகிடுது. இட்ஸ் ஓகே. இப்போ நான் பிரத்யேகமாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துக்கிறோம். இங்கேருந்து பம்பரில் தான் பஸ்ஸுக்கு ஏறணும். இங்கேயுமே அந்த பஸ்ஸை காணும் தேடி தான் ஈக்கிறேன். டைமுக்கு தான் பஸ் இருக்குன்னு பஸ்ஸை பார்ப்போம். இல்லாட்டி போய் தின்ட்டு வருவோம். பசிக்குது. என்ன ஸ்கீல் எந்த பஸ்ஸில் ஏறிவோமா? இந்த பஸ்ஸில் ஏறி ஏறாது. அப்போ வேறுங்க பஸ்ஸுக்கு டிஷர்ட் வேறு மாற்றணும். வேறு யாரும் சூடு கொள்ளுது மனுஷனை. மாஸ்க் வேறு போட்டுண்டு. ஆஹா, நம்பர் இல்லை நாய்க்கு பஸ் கீரையானா எக்கலாமா இருக்குது. பையன் நரைக்கி அப்போ அதில் போய் தின்ட்டு வருவோம். ஓகே, திண்டிட்டு என்னோட லெஃப்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே கைஸ், நான் சாப்பிட்டுட்டோம். இப்போ டிஷர்ட்டே மாற்றிட்டேன். இப்போ டைம் வந்து 11:15 ஆகுது. 11:30 பஸ் எடுக்கிறான். ஓகே, போய் அங்கே அந்த ஹோட்டல் உள்ளுக்கு போயிட்டு பார்த்து நிற்கிறான் எல்லாருமே. நோண்டியெல்லாம் பார்க்கல. அதில் போயிட்டு பேசுகிறத பேசியாச்சு, வந்தாச்சு. இப்போ ரோட்டை க்ராஸ் பண்ணும். ரோட்டை க்ராஸ் பண்ணிவிட்டு மற்ற பேசுவோம். க்ராஸ் லைனாலே க்ராஸ் பண்ணி தான் சரி, இல்லாட்டி அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டுருவோம். என்னோடய பஸ்ஸும் அப்படியே இருக்குது. இதுக்கு ஏறுறதுக்கு போத அங்கால வட்டையில் போயிட்டு வரும். டபுளில் அங்கால கொஞ்சம் தான் என்னோட இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அதை மட்டும் போய் பார்த்துருவோம். போறீங்க பஸ்ஸுக்கு சூடாகிக்கும் அதெல்லாம் ஐக்கியலாம். ஸோ அப்போ நாங்கள் போயிட்டு அதை பார்த்துட்டு இருக்கோம். டிஷர்ட்டே மாற்றியாச்சு ஒரு மாதிரியா. ஷேப்பில் அது இது. சரி, சூடு இல்லை, பட் சூடு தான். லேண்ட் இல்லை, சூடு. வேறு செட் பொடியமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோட்டோவான அடிக்க இருந்துச்சு. யாருமே அடிக்க அதெல்லாம் மாஸ்கர் ஃபேஸில் கழட்டும். ஆப்பா, ஓ நைஸ். ஜூம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஓஹோ, ட்ரெயின் ரோட்டில் செம்மையாக ஃபோட்டோ அடிக்கணும். பட் யாருமே இல்லை. நைஸ் நைஸ் போஸ். ஃபோட்டோ அடிச்சு முடி வச்சு அது உட்கார்ந்து கொஞ்சம் ஸ்போர்ட்டில் ஃபோட்டோ ஓடுதில்ல. ஓ, வீடியோ போட்டாலும் ஃபோட்டோ போடாதா? டிஎஸ்எல்ஆரில் இது போகிறோம். அந்த ஆப்ஷனை மாற்ற சொல்லணும். இல்லை, அப்படி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, ஃபோட்டோ அடிக்கிற ஆப்ஷன். பட் அது எனக்கு தெரியாமல் இதுன்னு நினைக்கிறேன். இது வேறு
மனசங்க கொள்ளுது. டைமை பார்த்துக்கும். பஸ் விட்டுட்டு போய்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் அதே பெரிய சீக்கிரம் மாதிரி கொஞ்சம் டைம் இருக்குது. வேறு லெவல். இங்கே நீங்கள் தான் போவ இதில் தான் இருக்கணும். இப்படி போய்த்து இப்போ அங்கால சுற்றி வரும். அங்கால சுற்றி மிச்சம் தூரம் ஆகிடும். தலையை போகும். வந்த வழியை வந்து திரும்பிடும். ஓகே, நான் பஸ்ஸில் ஏறி அப்படி அங்கே போய்த்து பஸ்ஸில் ஏறி போக்கிட்ட கொஞ்சம் பிளேசஸ் காட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போய்ட்டு எங்களை வேறு வேலை பார்ப்போம். இது மாதிரியாக இப்போ பஸ் எடுத்தேன். பஸ் போகுது, ஸ்லோவாக தான் போகுது. பயன் நடக்க எடுக்கிறேன்னு சொன்னவன் 35. ஆமாம், டீசல் தான் ரைட். ஹாய் கைஸ், நாங்கள் இப்போ ஹுலுகாங்கைக்கு வந்துக்கிறோம். ஹுலுகாங்கையில் வந்து சரியாக இப்போ எத்தனை மணிக்கு வந்தோம்னு சொன்னால் 12:40 நினைக்கிறேன். 12:40 கிட்டத்தட்ட ஒரு ஹவர் கிட்டே போயிட்டு. ஹுலுகாங்கையில் வந்து இந்த சைடு வந்து இல்லைன்னா பாலம், சரியா பாலத்தோட கீழால் தான் தண்ணி போகுது. இல்லைங்கம்மா எப்படியோ தெரியா, பாலத்தோட கீழால் தண்ணி போகுது. இதோட நான் கீழே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி குறவு. லாஸ்ட் டைம் வந்த டைமில் செமையாக இருந்துச்சு. இது வந்து இந்த துண்டு வந்து ட்ரீவில் போயிட்டுக்கிட்டேன். ஓகே, இந்த துண்டால் தான் தண்ணி போகுது. தண்ணி குறவு. இங்கால மேலே இன்னும் வாட்டர்ஃபால் சீக்குது போல். இந்த ரோடால் போகிறது இன்றைக்கி இப்படி போயிட்டு லெஃப்ட் சைடுக்கு இங்கால இன்னும் வாட்டர்ஃபால் சீக்குது. எனக்கு தெரிஞ்ச டேல ஒண்டிக்கிறாரு. அவர் இன்றைக்கி கொஞ்சம் பிஸின்னு சொன்னார். ஸோ அவருக்கு வந்து கொள்ள இல்லாத சிச்சுவேஷன் வந்து இதுதான். 3.5 கிலோமீட்டர் போவோம். இங்கால ரோட்டில் போகணும், இந்த ரோட்டில் போகணும். ஸோ இப்படியே நாங்கள் நடந்து போயிட்டு அந்த எங்களோட ஹுலுகாங்க இந்த வாட்டர்ஃபாலை பார்ப்போம். இப்படி போயிட்டு
ஓகே, நான் நடக்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய உங்களை தலை விதி. பிடிச்சிட்டு போகும். கொஞ்சம் போகிறதோடே லைக் அதை ப்ளூ கலர் 3 வீலர் நிற்கிது. இதுதான் பஸ் நிப்பாட்டுவாங்க. இப்படி பஸ் நிப்பாட்டினாங்க. இதாலையும் நான் போயிட்டு மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இதால் போவேலாம். அது வீட்டுக்கு போகிற வழி உண்டு. இதுதான் உங்களுக்கு அங்கே வாட்டர்ஃபாலுக்கு கீழே இறங்குறதுக்கு உள்ள வழி. நான் தடமாறி தான் பேசுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க guys. Wow, very nice. இங்கால இந்த சைடு போயிட்டு பார்ப்போம். அங்கே பார்த்தீங்களா, தண்ணி குடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறாங்களோ தெரியா, இதை நினைக்கிறேன். சரியா இதுக்கு வர நான் செகண்ட் டைம். மொத்தம் 2 வாட்டர்ஃபாலுக்கும் நான் இதுக்கு முதல் 2 தடவை போயிட்டுக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த இடத்துக்கு வந்தால் பொதுவாக பார்க்குறாக்க இப்படி. நாங்கள் அப்படி இல்லைங்க அப்படின்ட்டு போகிறது இந்த வழியால் அப்படியே பாஞ்சு போயிட்டுருவோம். அதனால் ஸோ ஓகே, நாங்கள் அப்போ கீழே போயிட்டு பார்ப்போம். கீழே வந்துட்டோம். எல்லாம் இறங்கி பார்த்தேன். கீழே போகும். வேற மாதிரி இருக்குதுல்ல. இங்கெல்லாம் லாஸ்ட் டைம் அந்த டைமில் இதெல்லாம் வழுக்கிட்டு இருந்துச்சு. இந்த கல்லெல்லாம் சும்மா செம்மையாக வழுக்குது. அந்த கல்லில் எப்படி தண்ணி இருக்குமோ அந்த அளவில் இங்கே இருந்துச்சு. பட் இப்போ தண்ணி குறவுனால எப்படி இருக்குது, பட் செம்மையாக தான் இருக்குது. கேமரா வச்சுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். இந்த காட்டு வேலையை காட்டுறது கொஞ்சம் கஷ்டம். சில பேருக்கு விலங்குதான் என்னமோ தெரியா, இந்த இதில் வந்து துளி துளியாக வந்து தண்ணி இங்கேருந்து படுது. லென்ஸில் பட்டுச்சுன்னா விலங்கு. வெரி நைஸ். இப்போ குளிக்கிற மாதிரி இருக்குது. குளிச்சுக்கலாம் குளிக்க வேண்டாம். பா உண்மை வேறு லெவல். இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ வந்தோம் மேலே. இந்தியாவில் தான் அந்த இது படிக்கும் என்ட்ரன்ஸ். வேற லெவலில் இருக்குது.
ஓகே, இந்த vlog வந்து இந்த வாட்டர்ஃபாலுக்கு மட்டும் இல்லை, இந்த 2 வாட்டர்ஃபால் இருக்குது, அதுக்கும் போகணும். ஸோ இங்கே டைம் வேஸ்ட் பண்ணலாம். அடுத்து நான் வீட்டுக்கு போய்க்குது, பஸ் இல்லாததுனால மாட்டிக்குவேன். ஈவினிங் ஆகினா கஷ்டம். ஸோ இதில் குயிக்காக எவ்வளோலாம் அழகாக காட்டிடுமோ அவ்வளோ அழகாக காட்டிட்டு அப்படியே மாறிடுவோம். நிறைய நல்லா ஃபோட்டோ அடிக்க இடம்லாம் இருக்குது, பட் ஃபோட்டோ அடிக்க கேமராமேன் இல்லை, அந்த ஒரு கவலை மட்டும்தான். இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். இப்படி கீழே இறங்குவோம். நான் இப்போ இறங்கின இடம் வந்து இந்த பார்த்துக்கோங்க, இந்த இடத்தால தான். இந்த கல்வெல் இருந்தெல்லாம் வேறு லெவலில் ஃபோட்டோ அடிக்கணும்னு நினைக்கிறேன். கேமராமேன் தான் யாரும் இல்லை, எல்லா காடவேலையும் காட்டிடும். இன்னொன்று இப்படி தூரத்தில் இருந்து அந்த வாட்டர்ஃபால்ங்கிறது இந்த கல்லை அடித்தா வேறு லெவலில் இருக்கும். இங்கே ஒரு மினி வாட்டர்ஃபால் ஒன்று வருது, அதை கவனித்தீர்களா? இதை நான் பார்க்க போகல கைஸ், சாரி. இப்போ என்னோடய கேமராவை ஒரு செட்டப்பில் வச்சுட்டு அப்படியே போயிட்டு மூஞ்சியில் கழுவிட்டு வருவா. இந்த அழகு முகத்தை கொஞ்சம் கழுவிட்டு வரேன், அப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒழுங்காயிக்கும். இந்த அழகு முகத்தை அடிக்கடி பார்க்கணும் போல் இருந்தது. ஓகே, அப்போ நான் போயிட்டு மூஞ்சி கை காலை கொஞ்சம் கழுவிட்டு, கால் கழுவில்ல, மூஞ்சி கையும் கழுவிட்டு தண்ணி குடிப்போம். நல்ல தண்ணி தான் குடிக்கணும், அது பிரச்சனை இல்லை. ஊற்று தானே வேறு சொல்லணும், வேறு ஒன்றும் சொல்லி அவங்களோட அதே தரல, இப்படியே போகிறேன். தண்ணி கூலாக தான் இருக்குது, பட் எனக்கு மூஞ்சி கழுவிட்டு மறுவா வந்தப்பறம் மறுவா சூடாகிக்குது. நல்லா டைம் வேறு. மற்ற 2 வாட்டர்ஃபாலுக்கும் போகிறதுக்கு பஸ் சீக்கிரமாக என்னமோ தெரியும், அதையும் பார்க்கணும். ஸோ சார் பெஸ்ட்லேயே அந்த வாட்டர்ஃபாலுக்கு போயிங். ஸோ ஓகே கைஸ், அப்போ நாங்கள் இங்கே இருந்து போயிட்டு மற்ற வாட்டர்ஃபாலில் போயிட்டு பார்ப்போம். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ எண்டிங் ஆகுது. அடுத்தடுத்த பாட்டில் அடுத்தடுத்த வாட்டர்ஃபாலை பற்றி பார்ப்போம் கைஸ். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கணுன்னு சொன்னால் எங்களோட Srilankan இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக யார் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ்.